ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி. குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். 6 months மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை. இதில் ஒரே ஒரு இலை போதும். இது 6 months பேபிக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த இலையை வந்து நல்லா டைரெக்டாக ஹீட் பண்ணிடுறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை கிடுக்கியோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம டைரெக்டாக ஹீட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள். இதில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதை நல்லா நம்ம புழிஞ்சிட்டோம் அப்படின்னா இதில் நிறைய சாறு வரும். 6 months பேபிக்கு இது வந்து சஃபிஷியன்ட். ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். நல்ல எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி. ரன்னிங் ரோஸ், அதே மாதிரி வந்து சோர் த்ரோட், அவங்களுக்கு தூங்குறதுக்குலாம் வந்து இது குடித்தா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சளியும் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். 6 monthsக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு அம்மா இதை வந்து குடிச்சிட்டு ஃபீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.